ஹாய்ப்பா, குட் மார்னிங். இன்றைக்கி வந்து இஞ்சி குழம்பு வைக்க போகிறேன். நல்லா இப்போ குளிர்காலத்துக்கு உங்களுக்கு இஞ்சி குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான பொருள்லாம் வெங்காயம், தேங்காய், இஞ்சி, தக்காளி. இஞ்சி தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். 50 கிராம் இஞ்சி. இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் போகிற அரைக்க வேண்டியதுதான். இஞ்சி வந்து நிறைய எடுத்துக்குங்க, ஒரு 50 கிராம் அளவுக்குங்க. 50 கிராம் இஞ்சி, ஒரு 2 வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் ஒரு 3 பத்த தேங்காய், சீரகம், கொஞ்சம் மிளகு போட்டுக்குங்க. ஒரு 20 மிளகு கிட்ட போட்டுக்குங்களேன். உங்களுக்கு தேவைப்பட்ட மிளகு போட்டுக்குங்க. நல்லாயிருக்கும். மழைக்கு தொண்டை வலி, காய்ச்சல் இதுக்கெலாம் இந்த குழம்பு வந்து உங்களுக்கு வாயெல்லாம் கசப்பாக இருக்குன்னா இந்த குழம்பு நல்லாயிருக்கும். சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டேன் நான். புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து குழம்பு தாளிக்கணும். அதுக்கு முன்னாடி குழம்பு கூட்டிக்கலாம். நம்ம புளித்தண்ணியோட இந்த அரைச்ச பேஸ்ட்டு ரொம்ப ஈஸி. குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இஞ்சி குழம்பு மருந்து குழம்பு அப்படின்லாம் நினைக்க வேணாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 50 கிராம் இஞ்சியை தோல் சீவி எடுத்துகிட்டு தக்காளி, வெங்காயம், சீரகம் இதோட அரைச்சிக்கலாம். நான் இதில் வந்து பூண்டு சேர்க்கல. வேணும்னா பூண்டு நீங்கள் குழம்பு தாளிக்கும் போது போட்டுக்கலாம். ஆனால் நான் பூண்டே இதில் சேர்க்கல. இது நல்லா குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி இஞ்சும் காரம் நம்ம மிளகும் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். ரொம்ப தேவையில்லை. உப்பு சேர்த்துக்கலாம். சுட சுட இட்லிக்கு இந்த குழம்பு அவ்வளோ நல்லாயிருக்குங்க. சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்கும் நல்லாயிருக்கும். ஒரு 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். இப்போ காரக்குழம்புனா நிறையா போடுவோம். நான் இது கொஞ்சம் கம்மியாக தான் போடுங்க. நல்ல எண்ணெயில் தாளிச்சாதாங்க இந்த குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதையும் நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சிட்டு அடுப்பில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடாயில் தாளிச்சுக்கலாம். எப்பவுமே என்ன செஞ்சாலும் நம்ம கையை வச்சு ஒரு 2 கரை கரைச்சாதான் குழம்பே டேஸ்ட்டுங்க. இப்போ காரக்குழம்பு தக்காளி வெங்காயம் வதக்கி அந்த மாதிரி செய்வோம். நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி விட்டு செஞ்சாலுமே குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாங்க. குளிர் காலத்துக்கு உடம்பு சரியில்லாதவங்களுக்குலாம் இது அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த குழம்பு வாய்க்கு உங்களுக்கு நெஞ்சு சளியெல்லாம் இருந்தால் ரெகுலராக இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா நெஞ்சு சளி குறையும். இப்போ வந்து கடாயில் எண்ணெய் வச்சுன்னா கடுகு போட்டேன், வெந்தயமும் போட்டுட்டேன், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் தக்காளி வெங்காயம் வதக்க போகிறதில்ல. ஏன்னா ஆல்ரெடி நம்ம அதுலேயே அரைச்சிட்டோம். நம்ம இஞ்சி கூடயும் தக்காளி வெங்காயமும் அரைச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச விழுதை வந்து இதில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க. மூடி வச்சு கொதிக்க வேண்டியது தாங்க. நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். அது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு நடுவில் நம்ம வந்து கத்திரிக்காய் பொரியலுக்கு இது பண்ணிடலாம். கேரட்டு, பச்சை மிளகாய், சீரகம். அதாவது நீங்கள் பொரியலுக்கு என்ன பண்ணுவீங்க, தேங்காய் போடுவீங்க. தேங்காய் எங்கெல்லாம் போடுறீங்களோ அங்கே கேரட் போடலாம். தேங்காய் சேர்க்கணும்னு இல்லை, கேரட் அவ்வளோ நல்லது. இதை நல்லா பூவாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டேன் நான். தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் அது போடுற இடத்துலலாம் கேரட், பச்சை மிளகாய், சீரகம். கீரை பொரியலுக்கு எல்லாத்துக்குமே போடலாம். குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து காயை நம்ம தாளிச்சிடலாம். காஞ்ச மிளகாவும் வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சி விழுதையும் வச்சுருக்கேன். நம்ம வந்து தாளிச்சிடலாம். எண்ணெய் காயட்டும். காஞ்ச உடனே கடுகு போடலாம். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா வாசனை அடிக்குது குழம்பு. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு தாளிச்சு விட்டுறலாங்க இந்த குழம்ப. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே வெங்காயமும் காஞ்ச மிளகாவும் போட்டுடலாம். ஒரு கையிலே கேமரா வச்சுட்டு எடுக்கிறதுனால ரொம்ப ஷேக்காக இருக்குது. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதையே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் நான். திரும்பவும் அதையே தான் சொல்கிறேன். என் பொண்ணு நிறைய நேரம் எடுப்பா. ஆனால் குக்கிங்லாம் வந்து சரி நம்மளே எடுத்துடலாம், உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே கூடிய மட்டும் எடுத்துருவேன்.
காஞ்ச மிளகாய் தேவைப்பட்டால் போட்டுக்கிங்கன்னா ஆல்ரெடி அதில் பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிருக்கோம், பச்சை மிளகாய் சீரகம் போட்டு அரைச்சிருக்கோம். நான் வாசனை கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுனால நான் காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கேன். இப்போ வந்து அரிஞ்சு வச்சிருக்க கத்திரிக்காயும் கருவேப்பிலையும் போட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிண்டி மூடி வச்சிடலாம், வேகட்டும் கத்திரிக்காய். நீங்களும் இந்த மாதிரியே செய்யுங்க. பீன்ஸ் பொரியல் செஞ்சிங்கன்னா கூட கேரட்டும் பச்சை மிளகாய் சீரகம் போட்டு இறக்கலாம். கீரை பொரியலுக்கு செய்யலாம். உருளைக்கிழங்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து தேங்காய் சேர்க்குற இடத்துலலாம் கேரட் சேர்த்திங்கன்னா சத்துக்கு சத்து உங்களுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். நம்ம ஸ்டைலில் என்ன இருக்கிறத வச்சு சமைச்சிடலாம், டேஸ்ட்டாக சமைச்சிடலாம். அவ்வளோதாங்க, வேகட்டும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அந்த நம்ம துருவி வச்ச கேரட்டையும் அந்த இதையும் அரைச்சி வச்சதை தூக்கி போட்டு இறக்க வேண்டியதுதாங்க. நீங்கள் காய் கம்மியாக இருந்தால் கூட 4 கேரட் கூட போட்டு துருவி போட்டுடலாம். காய் அளவு கம்மியாக இருக்குது அப்படின்னா கேரட் இந்த மாதிரி துருவி, ரொம்ப வேகணும்லாம் இல்லைங்க. ஹீட்லேயே கேரட் வந்து நம்ம மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி போடுறதுனால நல்லா பூவாக வெந்தா மாதிரி தான் இருக்கும். அப்படியே கடாயோட கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். காரக்குழம்புலாம் வச்சோம்னா இந்த மாதிரி பொரியல் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் போட்டு எடுக்கிறத விட. குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் கக்கிருச்சு. அடுப்பை அணைச்சிடலாம், அப்படியே மூடி வச்சிடலாம் மண் சட்டியோட. கத்திரிக்காயும் அடுப்பை அணைச்சாச்சு. இதையும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்திரம் மாற்றிடலாம் நம்ம. அவ்வளோதாங்க, எல்லா வேலையும் முடிஞ்சுது. சூடாக சாப்பாடு இருக்குது. இஞ்சி குழம்பு ரெடி, கத்திரிக்காய் பொரியலும் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் சமைக்கும் போது கிச்சனை நீட்டாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மழைக்காலம் நிறைய பாத்திரம்லாம் சேர்த்து அப்பப்போ விளக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? கொஞ்சம் சுடுதண்ணி போட்டு ஓரமாக வச்சுட்டேன். அது எங்கள் நாய்க்குட்டிங்களுக்கான சாதம். இது என் பையனுக்கு கஞ்சி. 11 மணி ஆச்சு, இன்னும் குடிக்காமல் வச்சுருக்காங்க. கிச்சனில் எல்லா பாத்திரமும் தேய்ச்சாச்சு. இது கொஞ்சம் ஊறட்டுனால சிங்கில் அப்படியே போட்டு வச்சுட்டேன். அவ்வளோதாங்க, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.